நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அந்தமான் போயிருந்தேன். அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். Day-1 ட்ரிப்பை வந்துட்டு ஹேவ்லாக் ஐலாண்ட் நான் போனது வந்துட்டு விலாகாக போட்டிருந்தேன். ஸோ நல்லா பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் அப்படின்றது இருந்தது. நிறைய பேர் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் Day-2 ட்ரிப்பில் நான் என்னென்ன பார்த்தேன் அப்படின்றது வந்துட்டு நான் விலாகாக வந்துட்டு நான் போட போகிறேன். Day-3 Day-4 போட முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா அதை நான் சரியாக கேப்சர் பண்ணல. ஓகே, இப்போ Day-2 வந்துட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோலேயே உங்களுக்கு ஒரு முக்கியமான கிளாரிஃபிகேஷன் ஒன்று வந்துட்டு நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நிறைய பேர் கேட்ட விஷயம் வந்துட்டு, எப்படி போனீங்க, எவ்வளோ காஸ்ட் ஆச்சு, எங்களுக்கும் சொல்லுங்க, நாங்களும் போனோம், டோட்டலாக எவ்வளோ ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஆர்வத்தோடு வந்துட்டு கேட்டீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக செலவாச்சு. மொத்தமாக 4 நாள் நாங்கள் இருந்தேன். அதாவது கம்ப்ளீட்டாக 4 days வந்துட்டு நாங்கள் இருந்தேன். ஒரு 5 nights வந்துட்டு நாங்கள் இருந்தேன். எனக்கு மொத்தமாக செலவானதே 12,000 ரூபா தான். 12,000 ரூபா சாப்பாடு செலவெல்லாம் சேர்க்காம மற்ற எல்லா எக்ஸ்பென்சஸ், அப்புறம் வந்துட்டு ரூம் ஸ்டே, அப்புறம் வந்து ஸ்கூபா டைவிங் கொண்டு எல்லாமே சேர்த்து 12,000 ரூபா. ஃப்ளைட் டிக்கெட் வந்துட்டு சேர்க்கல. ஸோ இந்த 12,000 ரூபாய்க்கு வந்துட்டு 4 days அப்படின்றது ரொம்ப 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 சீப். நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, எப்படி இவ்வளோ கம்மியான காஸ்ட்டில் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னோட ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, தேனியில் இருக்கிறார் அவர். நான் வந்துட்டு பெரியகுளத்தில் இருக்கிறேன். ஸோ அவர் வந்து பசிபிக் டூர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு ட்ராவல் ஏஜென்சி வந்துட்டு நடத்தி வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் தான் வந்துட்டு டோட்டலாக பேக்கேஜ் அப்படின்றது வந்துட்டு புக் பண்ணார். ஸோ நீங்கள் முடிஞ்சால் அவரோட இதில் போனீங்க அப்படின்னா டோட்டலாக 12,000 அப்படின்றது வந்துட்டு அந்த பேக்கேஜ், ஓல்டு பேக்கேஜ் இது 4 daysக்கு. ஸோ அது வந்து நான் அவர்கிட்ட இப்போ பேசினதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 1000 கம்மி பண்ணுறேன். என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்கன்னா, சித்து மோகன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா 1000 அப்படின்னு சொல்லிட்டு கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஓகே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ 11,000 பேக்கேஜ், அதாவது 4 days பேக்கேஜில் வந்துட்டு நீங்கள் போயிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளைட் டிக்கெட்டும் எனக்கு ரொம்ப சீப்பாக தான் வந்துருந்தது. அந்தமானுக்கு அப் அண்ட் டவுன் வந்து எனக்கு டோட்டலாக 7,800 தான் வந்துருந்தது. நான் இன்னைக்கு டிக்கெட் எவ்வளோ ரேட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி பார்த்தேன். டோட்டலாக 8,200 300 மேலே வந்துட்டு போச்சு. ஆனால் அன்னைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 7,800 வந்துட்டு அவர் புக் பண்ணி கொடுத்தாரு. அவரோட கமிஷன் எல்லாமே சேர்த்து தான். அதுவும் வந்துட்டு ரொம்ப சீப் தான். ஸோ நீங்கள் அவர்கிட்ட ட்ரை பண்ணி பாருங்கள், பெட்டராக இருக்கா அப்படின்றத வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதாவது நீங்கள் ட்ரை பண்ணி கூட பார்க்கலாம், நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்றது அவசியம் இல்லை. வெளியே எங்கே வருது, அவர்கிட்ட என்ன ரேட் வருது அப்படின்றத வந்துட்டு பாருங்கள். நம்மளுடைய நண்பர் தான் அவர். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு ட்ரிப் போனால் அவரோட அசிஸ்டன்ஸில் தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். அவர் நிறையா டூர் பேக்கேஜஸ் அப்படின்றது போட்டுட்டு இருக்கிறாரு. துபாய்க்கு, மால்தீவ்ஸ்க்கு, எல்லா சைடுமே வந்துட்டு அவர் பார்க்குறாரு. ஸோ பாருங்க, அந்தமானுக்கு மட்டும்தான் இந்த பேக்கேஜ். ஸோ மற்ற இடத்துல எப்படி என்ன அப்படின்றது எனக்கு தெரியாது. எனக்கு 12,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்தாரு. நீங்கள் போனீங்கன்னா ஒரு 1000 கம்மி பண்ணி கொடுப்பாரு. சித்து மோகன் அப்படின்றதான் வந்துட்டு கோடு. ஓகே, இப்போ ஹேவ்லாக் ஐலாண்டில் நான் அடுத்து Day-2 என்ன பார்த்தேன் அப்படின்றத வந்துட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு அன்னைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு 6 மணிக்கு ஸ்கூபா டைவிங் நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் ஸ்லாட்டு. ஏன்னா 6 மணிக்கு ஏர்லி மார்னிங் டைம் போகிறப்ப தான் வந்துட்டு ஸ்கூபா டைவிங் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த அண்டர் வாட்டர் விஷன் அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஏர்லி மார்னிங் வந்துட்டு நாங்கள் போனோம். அதோட வீடியோவை தான் வந்துட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க. பேக்ரவுண்ட் மியூசிக் வந்துட்டு நான் அதுக்கு போடலாம். ஆனால் பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டால் வந்துட்டு ஒரு சில சமயம் காப்பிரைட்ஸ் இஷ்யூ வந்துட்டு வந்துடுது. ஸோ அதனால் அதே ஆடியோ வந்துட்டு நான் அப்படியே காட்ட போகிறேன், பாருங்கள். அந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நான் ஸ்கூபா டைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.
ஸோ வீடியோ வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்கூபா டைவிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து இங்கேருந்து நம்ம வீடியோவில் பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை ஸ்கூபா டைவிங் போகாதவங்க தண்ணினா ரொம்ப பயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்க வந்துட்டு அப்படியெல்லாம் சிலிண்டர் எடுத்துட்டு கடலுக்கு அடியில் ஆழமாக வந்துட்டு போகிறாங்களோ, அதாவது ரொம்ப ஆழமாலாம் போக போகிறது இல்லை, ஆனாலும் ஓரளவுக்கு ஆழமாக எப்படி போகிறாங்க, பயமாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. நானும் அப்படி யோசிச்சுட்டு இருந்தவன் தான். ஆனால் அந்தமான், மால்தீவ்ஸ் இந்த மாதிரி டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போகிறவங்களுக்கு வந்து இது ஒரு முக்கியமான ஒரு அட்வென்ச்சர் விஷயமா வந்துட்டு மாறிடுது, அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டியாக வந்துட்டு மாறிடுது. அந்தமான்ல மோஸ்ட்டாக விசிட் பண்ணுறவங்க எல்லாருமே வந்துட்டு ஸ்கூபா டைவிங் அப்படின்ற ஒன்றை வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துடுறாங்க. ஏன்னா அங்கே அவ்வளோ ஸ்கூபா டைவிங் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ஸ் இருக்குது. அவங்க வந்து அது ஒரு ஆக்டிவிட்டியாகவே வந்துட்டு நிறைய பேருக்கு டூரிஸ்ட்க்கு வந்துட்டு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்கலேருந்து எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஈஸியாக பண்ணுறாங்க. அதெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லைங்க, நீச்சல் தெரியணும் அப்படின்ற அவசியம் எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக சொல்லிடுறாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே தான் நம்மளுக்கும் இப்போ நம்மளும் போகலாம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. நாங்கள் போனப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லை, ஒரு 40 மினிட்ஸ் வந்துட்டு எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. சிக்னல்ஸ் என்ன, அதாவது இப்படின்னா ஓகே, தண்ணி கடியில் இப்படி இருந்தால் ஓகே, இப்படின்னா நாட் ஓகே, இதெல்லாம் மேலே வரணும், இதான் நான் கீழே போகலாம் ஓகே அப்படின்ற மாதிரி நிறைய சிக்னல் சொல்லி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த மிஷினை, அதாவது அந்த ரெகுலேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதை வாயில் மாட்டிட்டு எப்படி தண்ணி கடியில் ப்ரீத் பண்ணோம் அப்படின்றத வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்மளை டிப் பண்ணி, அதாவது தம் பிடிச்சி உள்ளே இருந்துட்டு நம்ம வாயிலே வந்துட்டு மூச்சு விடணும், அதெல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் வந்துட்டு இன்ஸ்டென்ட்டில் வந்துட்டு பிளாக் பண்ணுறதுக்கு மேலே ஒரு இது மாதிரி போடுவாங்க. ஸோ அந்த ப்ரொடக்டிவ் கியரையும் போட்டு வந்துட்டு எப்படி நம்ம உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுது. அதுக்கப்புறம் சிலிண்டர் வந்துட்டு மாட்டி விட்டாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணிக்குள்ள வந்துட்டு எடுத்துகிட்டு போனாங்க. ஆழம் இல்லாத இடத்துக்கு தான் வந்துட்டு எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அந்த இடத்துல ஃபஸ்ட் நம்மளை திருப்பி விடுவாங்க. அப்படியே வந்துட்டு நம்ம மல்லாக்கப்படுத்திட்டு அப்படியே மிதந்துட்டு போவோம். ஸோ திருப்பி விட்டதுக்கப்புறம் நம்ம வாயிலே மூச்சு விட ஆரம்பிச்சிட்டோம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம் அப்படின்னா ஓகே. நம்மளால் முடியலை அப்படின்னா திருப்பி வந்துட்டு இன்னொரு ட்ரை அப்படின்ற வந்துட்டு பண்ணுவாங்க. ஒட்டு மொத்தமாக 3 தடவை வந்துட்டு நம்மளுக்கு தண்ணிக்குள்ளே நம்மளை வந்துட்டு அனுப்பிச்சி விட்டு காட்டுவாங்க, அதாவது ட்ரை பண்ணுவாங்க. 3 தடவையுமே வந்துட்டு நம்ம திருப்பி வாபஸ் வந்துட்டோம், இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருப்பி மேலே வந்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அவ்வளோதான், அவங்களுடைய ட்ரிப் வந்து, அதாவது உங்களுக்கு இன்னும் 30 நிமிஷம் நீங்கள் தண்ணிக்குள்ளே இருக்கலான்னாலும் உங்களால் முடியலை, ஸோ அதனால் வந்துட்டு அப்படியே திருப்பி வந்துட்டு உங்களை கூப்பிட்டு வந்துடுவாங்க. பணத்தை ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க, எதுவுமே வந்துட்டு பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி தான் ஸ்கூபா டைவிங் அங்கே ட்ரைனிங் அப்படின்றது இருந்தது. ஓகே, இப்போ நான் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு நான் சொல்கிறேன். அந்த அண்டர் வாட்டர் ஸ்கூபா டைவிங் நம்ம போகிறோம்ல, கிட்டத்தட்ட ஒரு 14-15 மீட்டர் டீப் வரைக்கும் வந்துட்டு நாங்கள் போனோம். ரொம்பவே ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் வந்து ஜிந்தகி நா மிலேகி துபாரா அப்படின்ற அந்த ஹிந்தி படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிருத்திக் ரோஷனுக்கு வந்துட்டு அந்த தண்ணினாலே ரொம்ப பெரிய அளவுக்கு பயமாக இருக்கும். ஆனால் அந்த தண்ணிக்குள்ளே போனதுக்கப்புறம் வந்துட்டு அது ஒரு மெடிடேஷன் பண்ண மாதிரி, ஒரு ஒரு ஓஷனோட ஒரு அமைதியை வந்துட்டு, ஒரு புதுவிதமான ஒரு அமைதியை வந்துட்டு நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கவிதைகளாக வந்துட்டு அவர் வந்துட்டு சொல்லியிருப்பாரு. ஃபர்ஹான் அக்தர் வாய்ஸ் வந்துட்டு அப்படியே பேக்ரவுண்டில் வந்துட்டு போகும். ஸோ அந்தளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தருணம். அதாவது திருப்பியும் நினச்சி பார்த்தா வந்துட்டு எனக்கு அது ஒரு கனவு மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, கனவுனா மறந்துடும், ஆனால் அது ஒரு கனவு மாதிரி, ஒரு மறக்கக்கூடாத ஒரு விஷயம் தான், நல்ல ஒரு கனவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ரைடாக தான் வந்துட்டு எனக்கு இருந்தது, ஸ்கூபா டைவிங் வந்துட்டு இருந்தது. திருப்பியும் கண்டிப்பாக ஸ்கூபா டைவிங் போகணும் அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் வந்துட்டு எனக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ அதுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி. காது கொஞ்சம் அடைக்கும், ப்ரெஷர் கீழே போக போக ஒரு மாதிரி வந்துட்டு பாரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை எப்படி ரிலீவ் பண்ணிக்கிறது அப்படின்ற எல்லாமே வந்துட்டு சொல்லுவாங்க. நிறைய டிஃப்ரெண்ட் ஃபிஷ்ஷஸை வந்துட்டு நீங்கள் பார்ப்பீங்க, அப்படியே அதை பிடிக்கலாம் போல் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அடுத்து வந்து ஸ்கூபா டைவிங் கிரேட் பேரியர் ரீஃப் ஆஸ்திரேலியாவுக்கு போனால் அங்கே போய் ஸ்கூபா டைவிங் பண்ணணும் அப்படின்றது ஒரு ஆசை வந்துட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ஸ்கூபா டைவிங் அப்படின்றது வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ வந்து அடுத்து என்ன பார்த்தேன் அப்படின்றது வந்துட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஹேவ்லாக் ஐலாண்டில் Day-2 ட்ரிப் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ Day 1 எங்கே பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். காலையில் இன்றைக்கி Day-2 காலையில் வந்துட்டு ஸ்கூபா டைவிங் நாங்கள் போனோம். ஸோ அந்த வீடியோ தான் வந்துட்டு நான் முன்னாடி போட்டிருந்தேன். இப்போது எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, ஏதோ ஒரு பீச் பேர் என்ன பீச் ப்ரோ அது? எலிஃபேண்ட் பீச்சுக்கு வந்துட்டு நாங்கள் ட்ரெக்கிங் மூலயமா ஃபாரஸ்ட்குள்ளே நடந்து போயிட்டுருக்கிறோம். ஸோ நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், பேக்ரவுண்டு சுற்றி இடம் எல்லாமே வந்துட்டு பயங்கரமாக இருக்குது. ஸோ ஃப்ரண்ட் கேமில் வந்துட்டு நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ ஒரு பிரிட்ஜு முன்னாடி ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்காங்க அவங்க. ஸோ இதெல்லாம் என்ன மரம் அப்படின்னே தெரில, கேமராவில் சத்தியமாக கவர் பண்ணவே முடியல. தென்னை மரத்தோட டபுள் தி ஹைட் இருக்குது, ஃபாஸ்ட்டும் ரொம்ப டென்ஸாக இருக்குது. ஒரே ஒரு யானை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உண்மையாக என்ன அப்படின்னு தெரில. யானை வந்தால் நல்லா ஜாலியாக இருக்கும், சும்மா சொன்னேன். யானை வந்தால் தான் தெரியும். கேமராவை ரொம்ப ஷேக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்காதீங்க, பின்னாடி பேக் வேறு இருக்கா. ஸோ தூக்கி நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே வேறு எந்த சவுண்டுமே இல்லை. எங்கள் முன்னாடி ஒரு கூட வந்த பசங்க நடந்து போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த ஒரு சவுண்டு மட்டும்தான்.
ஸோ பர்டிகுலராக இந்த இடம் வந்து வேறு லெவல் ஃபீல். சுற்றி பெரிய மரம், செம நனல், செம சில்லுன்னு இருக்குது இந்த இடத்துக்கு. இந்த ஸ்பாட்டுக்கிட்ட வந்தோடனே ஸோ ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. டக்குன்னு இதை விட்டு அப்படியே கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போனோடனே பயங்கரமாக வெயில் அடிக்குது. பா ஐயோ. ஸோ இது வந்து யானை சாணமாக ஃப்ரெஷ்ஷாக இல்லை. ஸோ அதனால் இங்கே பக்கத்தில் இது இல்லை. இருந்தாலும் மனுஷங்க நடந்து வர்ற ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ட்ரெக் வர்ற அந்த பாதையில் நடந்து வந்துட்டுருக்கு. ஓகே சாரி, நம்ம தான் வந்து அதோட ரூட்டை வந்து ஆக்குபை பண்ணிட்டோம். ஸோ நான் வந்து சுற்றி சுற்றி ஒரே இடத்துல பேசிகிட்டே இருக்கிற மாதிரி, ஒரே இடத்துல கவர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் பக்கம் நடந்துட்டேன். ஆனால் எல்லா இடமும் அப்போ அதை பார்த்து அதே மாதிரியே தான் இருக்குது, முன்னாடி அதே மாதிரியே தான் இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம் அப்படின்னு தெரில. ஆல்ரெடி நான் குதிரைமுக் ட்ரெக் போனப்போ வந்துட்டு 2 கிலோமீட்டர்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் நடக்க வச்சு கூப்பிட்டு போனாங்க. அதே மாதிரியே தான் இப்போவும் இருக்குது. சீக்கிரம் டெஸ்டினேஷனை வந்துட்டு ரீச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிக்கிறேன். ஏன்னா சத்தியமாக முடியல, ரொம்ப நாள் அப்புறம் வந்துட்டு நடக்கிறேன்னா உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. ஃபைனலாக இது வந்து எலிஃபண்ட் பீச்சுக்கு வந்துட்டு போகுமாம் அந்த இடம். ஸோ பீச்சை பார்த்துட்டு திருப்பியும் இதே ரூட்டில் வந்துட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆகிறோம். ஸோ ஒரு வழியாக பீச் வந்துருச்சு. இங்கேருந்து உங்களுக்கு தெரியுதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த சாண்டு தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அதான் பீச்சாமா. ஸோ இறங்கி போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு திருப்பி வந்த வழியிலே மேலே ஏறி போனோம், அவ்வளோதான். இந்த இடம் பார்த்துட்டிங்கன்னா பீச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மேங்க்ரூவ் ட்ரீஸ் இருக்கக்கூடிய, மேங்க்ரூவ் பிளான்ஸ் இருக்கக்கூடிய இடம். ஸோ இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது மழை வர்றப்போ இந்த இடத்த வந்து இப்படி கிராஸ் பண்ணியே போகவே முடியாது. இந்த இடம் ஃபுல்லாமே வந்து ஓவர் ஃப்ளட்டடாக இருக்குமாமா. அது மட்டும் இல்லாமல் பெரிய அளவுக்கு, அதாவது சைக்ளோனோ ஏதோ ஒரு சமயத்தப்போ வந்துட்டு இந்த சைட் கிராஸ் பண்ணி போகிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்களாம். சுனாமி வர டயத்தில் வந்துட்டு இந்த மேங்க்ரூவ்ஸ் வந்து, சுனாமி வந்த டயத்தில் இந்த மேங்க்ரூவ்ஸ் வந்துட்டு ரொம்பவே சேதம் அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இப்போ இந்த மேங்க்ரூவ்ஸ் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் எப்பயுமே. அதாவது கடல் நீர் வந்து ஊருக்குள்ளே புகாமல் இருக்கிறதுக்கு இந்த மேங்க்ரூவ்ஸும் வந்துட்டு ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணுது. ஸோ மேங்க்ரூவ்ஸோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றது உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் ஸ்பெசிஃபிக்காக இந்த இடத்த வந்துட்டு நான் ஷார்ட்டில் வந்துட்டு நான் காமிச்சேன். ஸோ இதுலேருந்து வர்ற ஒரு ரூட்ஸ் எல்லாம் ஒரு பேர் என்னமோன்னு சொல்லுவாங்களே வித்தியாசமாக, சுந்தர்பன்ஸில் கூட வந்துட்டு இதே மாதிரி இருக்கும். ஸோ ஏரேஷன் வந்து தரைக்கு மேலே வந்து அது எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. You can see crabs here. ஸோ நாங்கள் கீழே என்ன ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கீழே நிறையா கிராப்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து நிறையா டேட்போல்ஸ் இருக்குது, ஆர்கானிசம்ஸ் இருக்குது. ஸோ எல்லாம் புதுசாக இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல, கைட்ஸோடு வந்துட்டு நாங்கள் வரல. ஸோ அதனால் வந்துட்டு நான் ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிட்டு இருந்தேன். ஸோ இந்த ஸ்பாட் இதே மாதிரி இடத்துல நிறைய இடத்துல கீழே இருந்தது. ஃபைனலி அந்த மேங்க்ரூவ்ஸை வந்துட்டு நான் தாண்டின உடனே பீச் வந்துருச்சு. ஸோ அந்த மேங்க்ரூவ்ஸ் தான் வந்துட்டு கடல்கிட்ட இருந்து நிலப்பகுதியை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம். ஸோ தட்ஸ் ஆல். நான் ரிட்டன் போகிறத வந்து நான் கேப்சர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். மோஸ்ட்லி டயர்டாயிரும்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த எலிஃபண்ட் கேவ்ஸ், அதாவது எலிஃபண்ட் பீச்சுக்கு வர்ற அந்த விலாகை வந்துட்டு நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ இங்கே வந்து ஜெட்ஸ்கி ரைட் போகலாம், அப்புறம் வந்து பனானா ரைட் போகலாமா. ஸோ அதெல்லாம் நாங்கள் பண்ணலாம் தான் இருந்தோம். ஆனால் ஸ்கூபா டைவிங் முடிச்சுட்டு வந்து செம டயர்டாயிருச்சு. ஸோ எங்களுக்கு இருந்தது ஒரு 4 நாள் தானா. ஸோ அதனால் அதெல்லாம் பண்ணுறது கஷ்டம். நான் இன்றைக்கி வந்துட்டு திருப்பி போர்ட் பிளேயர் வந்துட்டு போனோம். ஸோ அந்த ஃபெரிக்கு டைம் ஆயிரும். ஸோ அதனால் இங்கே, அதாவது எலிஃபண்ட் பீச்சில் வந்துட்டு எந்த ரைடுமே பண்ணாமல் நாங்கள் அப்படியே ட்ரிப்பை வந்துட்டு முடிச்சுக்கிறோம். ஜஸ்ட் சைட் சீயிங் மட்டும்தான். ஸோ இந்த நண்டு இது மாதிரி தான் நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக நண்டு பார்த்துட்டு இருந்தேன். அது நண்டா என்னன்னே தெரில. நண்டு தானா? ஓகே. ஸோ இங்கேயும் ஏதோ ஒன்று பார்த்தேன். ஸோ எல்லாம் டிஃப்ரெண்ட் க்ரியேச்சர்ஸ். டூரிசம் வந்து எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணுதில்ல. ஸோ இனிமேல் இந்த இடத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டால் கூட நாங்கள் யாரும் வரமாட்டோம். அலோவ் பண்ணியிருக்கிறாங்க, அதனால தான். ஸோ இந்த ரைடு தான் பனானா ரைடா என்னன்னு தெரில, பட் நல்லா இருக்குது. பனானா ரைடு இல்லையா? ஓகே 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 சரி ஓகே. இது நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இது என்ன இப்போ இது பேர் என்ன ரைடு? ஜம்பிங் ரைடா? ஓகே, வாட்டர் ஜம்பிங் ரைடாமா அது பேர். ஓகே ஓகே. ஒரே ஒரு ஆள் இருந்தால் பறக்கும். கவராது, மேலே போயிட்டு கீழே தம்முன்னு அது கவராது. அது
அவ்வளோதாங்க என்னோட 2 நாள் ஹேவ்லாக் ஐலாண்ட் ட்ரிப் அப்படின்றது முடிஞ்சிருச்சு. அதாவது Day 2ல வந்துட்டு ஸ்கூபா டைவிங் போனோம். அப்புறம் வந்துட்டு எலிஃபண்ட் பீச்சுக்கு வந்துட்டு நாங்கள் ட்ரெக்கிங்கில் போயிட்டு பீச்சை பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம். அதுக்கே செம்ம டயர்டு, 4 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. திருப்பியும் ரிட்டர்ன் போர்ட் பிளேயருக்கு வந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இதே ஃபெர்ரியில் இப்போ நான் அந்த வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கேன்ல, அந்த ஃபெர்ரியில் தான் வந்துட்டு நாங்கள் திருப்பி ரிட்டர்ன் போர்ட் பிளேயருக்கு வந்துட்டு நாங்கள் போனோம். ஸோ அன்னைக்கு போயிட்டு ரூமில் ரெஸ்ட் எடுத்துட்டு அடிச்சு போட்ட மாதிரி வந்துட்டு நாங்கள் தூங்கினோம். அடுத்த 2 நாள் வந்துட்டு நாங்கள் அந்தமானில் வந்துட்டு நாங்கள் சுற்றி பார்த்தோம். ஸோ அதை வந்து முடிஞ்சால் அடுத்த ஒரு வீடியோவில் வந்துட்டு நான் அடுத்த 2 நாள் என்ன பண்ணேன் அப்படின்றத வந்து நான் கன்சைஸ் பண்ணி போகிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் சரியாக வீடியோஸ் எடுக்கல. வீடியோ வருமா என்ன அப்படின்றதும் தெரில. மேபி இந்த வீடியோ லாஸ்ட் வீடியோவாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நான் vlog பண்ணுறது பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு எந்த இடத்துக்கு போகலாம், என்ன பண்ணலாம் அப்படின்ற ஐடியாஸும் வந்துட்டு கொடுங்க. கண்டிப்பாக வந்துட்டு நான் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். வேறு ஏதாவது ட்ராவல் சம்மந்தமாக இன்னும் டீப்பாக அதை நான் எப்படி போனேன், என்ன பண்ணேன் அப்படின்ற அந்த queries அப்படின்றது உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயே மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் தான் நான் கொஞ்சம் மெசேஜ் வந்துட்டு நான் ரீட் பண்ணுவேன். ஸோ அதில் தான் நான் ஆக்டிவாக இருக்கிறேன். அப்படி இல்லாட்டி வந்து ட்விட்டரில் வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. வேறு ஒரு vlogல, அதாவது vlogs பார்க்குறவங்களுக்கு, ட்ராவல் vlogs பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு நான் சொல்கிறேன். வேறு ஒரு vlogல வந்துட்டு நம்ம பார்க்கலாம். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி.